டைப்ஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங். பொதுவாக ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு 2 வகையான மெத்தட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங், இன்னொன்று சப்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங். இந்த சப்ராக்டிவ் மெத்தடில் நம்மளோட மெட்டீரியலை நமக்கு தேவையான டைமென்ஷன்ஸுக்கு கொண்டு வரத்துக்கு நமக்கு தேவையில்லாத எக்ஸஸ் பார்ட்ஸ் எல்லாம் சப்ராக்ட் பண்ணி எடுப்பாங்க. அது எப்படின்னா கட்டிங், மில்லிங், டர்னிங், கிரைண்டிங் அப்படின்ட்டு இந்த மாதிரியான மெத்தட்ஸை யூஸ் பண்ணி சப்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங்கை பண்ணுவாங்க. அடுத்து இந்த அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துலேருந்து ரா மெட்டீரியல்ஸை ஃபீட் பண்ணி மட்டுமே ஒரு பொருளை உருவாக்குறது. உதாரணத்துக்கு ஒரு காலி இடத்துல செங்கல், ஜல்லி, சிமெண்ட்டை வச்சு நமக்கு தேவையான வீடை உருவாக்குற மாதிரி, இல்லை ஒரு அச்சில் ஒரு மெட்டீரியலை உருக்கி ஊற்றி அதை கேஸ்டிங் பண்ணுற மேனுஃபேக்சரிங்க்கு பேர் தான் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங். இந்த வகையில் நம்மளோட பிரிண்டர் பார்த்திங்கன்னா அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் மெத்தடை யூஸ் பண்ணுது.